ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் ஃபுடி கிச்சன். நம்ம சேனலில் ஒரு தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருள் பூரி தாங்க. எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஒரு கப்பில் மாவு எடுத்துருக்க மைதா மாவு. இது 250 கிராம் வரும். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும், ரொம்ப தேவையில்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையில் லைட்டாக இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா மாவு எடுத்து நல்லா உருண்டை மாதிரி பிடிக்க வரணும். அதாங்க கரெக்டான பதம். அப்போ தான் சாஃப்டாக வரும் சுருள் பொரி. அதுக்காக தான் இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க, ரொம்ப தண்ணியாக ஏறக்கூடாது. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 1/2 hour அப்படியே வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. இப்போ கொதிக்கட்டும். சுகர் சிரப் ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக இங்கே பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள். இதாங்க கரெக்டான பதம். இது போதுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை இறக்கிட்டு ஒரு பவுலில் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ மாவு 1/2 hour பசஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, 1/2 hour ஆயிடுச்சு. இப்போ இதை 4 உருண்டையாக நான் பிரிச்சுக்க போகிறேன். இப்போ 4 உருண்டையாக பிரித்தாச்சு. இப்போ இதை ஒரு உருண்டை எடுத்துகிட்டு மாவு கொஞ்சம் கீழே போட்டுட்டு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 4த்தையும் நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. 4 உருண்டையும் தனித்தனியாக தேய்ச்சிக்கலாம். மெல்லிசாக தேய்க்கணும், ரொம்ப மொத்தமாக தேய்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுக்க வேண்டியதான். 4 உருண்டையும் இது மாதிரி நான் தேய்ச்சி எடுத்துருக்கேங்க. சப்பாத்தி மாதிரி தேய்ச்சதை மட்டும் இதில் கீழே வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். மேலே நல்லா தடவி விட்டுறணும் நெய். எல்லா பக்கமும் ஈவனாக அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு மேலே மாவு கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. அடுத்தது இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி மாதிரி செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வைங்க. அதை வச்சுட்டு மறுபடியும் இதுக்கு மேலே நம்ம நெய் தடவணும். இது மாதிரி எதுக்காக செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் சுருள் சுருளாக நல்லா சூப்பராக வரும் நம்மளுக்கு. அதனால தான் மேலே கண்டிப்பாக நெய் தடவணுங்க. இது மாதிரி தடவிட்டு இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம மாவு சேர்க்கணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு லேயரை வைக்கிறேங்க. மறுபடியும் நம்ம நெய் தடவணும். அதே மாதிரி மாவு தூக்கிக்கணுங்க. இது மேலேயும் மாவு தூக்கிட்டேங்க. மறுபடியும் இன்னொரு லேயர் அதுக்கு மேலே வைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நெய் தடவணும் இதுக்கு மேலே. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மாவு தூவணும். பண்ணிட்டேன். மறுபடியும் இதுக்கு மேலே மாவு தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, இதான் ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போது சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம், லைட்டாக மெதுவாக தேய்ச்சா போதும். தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் தடவிக்க போகிறோம். நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக நெய் தடவிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம மாவு தூவிக்க போகிறோம். மாவு தூவியாச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக ரோல் பண்ணிடுங்க. இப்போது லாஸ்ட்டாக நம்ம தண்ணி கொஞ்சம் தொட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அமுங்கிரும். நம்மளுக்கு ஓப்பன் ஆகி வராது, அதுக்காக தான். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்தியை எடுத்துகிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க.
கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், சுருள் சுருளாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே கொஞ்சம் அமுக்கி விட்டுடலாம். கையை மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணியிருக்கேங்க. ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், லைட்டாக பபுள்ஸ் வருது, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம செஞ்சு வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் வெந்து வரும் மாவு, இல்லைன்னா வேகாது. இப்போ திருப்பி விட்டுடலாம். நல்லா செவக்க எடுத்தால் போதுங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா மாவு வெந்து வரணும். நல்லா செவந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போது சுகர் சிரப்பில் நம்ம இதை சேர்த்துற வேண்டியதான். ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு வெளியில் எடுத்துருங்க போதும். ஒரு டேஸ்டியான சுருள் பொரி ரெடி ஆகிட்டு. இது காக்கிநாடாவில் மடத்த காஜான்னு கூட சொல்லுவாங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. இது ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.